ஹலோ நண்பா, இன்றைக்கும் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் தான் நம்ம சந்திச்சிருக்கோம்னு சொல்ல முடியும் நண்பா. இன்றைக்கி வந்து ஒரு அருமையான ஒரு வண்டியை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்ன பைக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோ தரப்புலேருந்து ஹீரோ xpulseன்னு தான் நம்ம சொல்ல முடியும். இது வந்து ஒரு அட்வென்ச்சரான ஒரு பைக்கு, அதுவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் நம்ம கைக்கு அடக்கமாக ஒரு 200cc ரொம்ப ஒரு கம்பேக்டாக, அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு சிட்டியில் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ஏதுவான ஒரு வண்டியை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு மைலேஜ் ஃப்ரெண்ட்லியான ஒரு வண்டின்னு நம்மளுக்கு சொல்ல முடியும். நிறைய பேர் இது வந்து எடுக்கலாமான்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து இப்போ நியூ எடிஷனாக வந்து 3 கலர் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அது எல்லாமே டீட்டெயில்ஸாக இன்றைக்கான வீடியோவில் போய் பார்ப்போம். வித்தவுட் டிலே வாங்க நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோக்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். கைஸ் வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இன்ஜினோட டைப்புன்னு நம்மளுக்கு பார்த்தோம்னா ஆயில் கூல்டு இன்ஜின் வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. 4 ஸ்ட்ரோக் 4 வால்வ் சிங்கிள் சிலிண்டர் ஓஎட்சி இன்ஜின் வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. வண்டியோட ஃப்ரண்ட் பொசிஷன் நம்மளுக்கு பார்த்தோம்னா எடுத்தோன்னே நம்மளுக்கு லுக்காக தெரியுது. பார்த்திங்கன்னா அந்த எல்இடி லைட்டு நம்மளுக்கு ஹெட்லாம்ப்ஸ் தான் சும்மா அட்ராக்டிவாகவே இருக்குன்னே சொல்ல முடியும். வேறு லெவலில் லுக் வந்து நம்மளுக்கு வந்து செம்மையாகவே கொடுத்துருக்குறாங்க. டிசைனை பொறுத்தவரையும் ரொம்ப நாள் கழித்து விட்டாலும் எம்பல்ஸ்ன்னு இதே மாதிரி விட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அந்தளவுக்கு அது வந்து சேல்ஸ் கிடையாது. இது வந்து சும்மா வேறு லெவலில் வந்து சேல்ஸ் இதுவரையும் இருக்குன்னே சொல்ல முடியும். நிறைய பேர் வாண்டட் இருக்குது, வெயிட்டிங்கில் இருந்து புக் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்கன்னே சொல்ல முடியும். அந்தளவுக்கு இந்த வண்டி வந்து ஹைப்பை க்ரியேட் பண்ணியிருக்குன்னு சொல்ல முடியும் அட்வென்ச்சர் டூரிங்கை பொறுத்த வரைக்கும். அதே போல் இதில் ஃப்ரண்ட் பொசிஷனில் வந்து நம்மளுக்கு மட்கார்டு வந்து நல்லா தூக்குனாப்பில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு லாங் ட்ராவலில் டெலஸ்கோபிக் சஸ்பென்ஷன் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரிம்ஸ் தான் நம்மளுக்கு வருது, அலைவில்ஸ் வந்து இதில் வராது. ஏன்னா இது வந்து ஒரு அட்வென்ச்சர் டூர்ன்றதுனால நல்ல ஒரு ரிம்மாக இருந்தால் ஒரு நல்ல கம்ஃபர்ட் கிடைக்கும். அங்கங்கே பேத்தோல்ஸ்லாம் விட்டு ஏற்றும் போதும் ராக்ஸ்லலாம் விட்டு ஏற்றும் போதும் நம்மளுக்கு வந்து அந்தளவுக்கு வண்டி வந்து எந்த விதமான அலைவில்ஸாக இருந்தால் கொஞ்சம் கல் மாதிரி இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் வந்து இதை வந்து வச்சுருக்காங்கன்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். டயர்லாம் பார்த்தீங்கன்னா பல்லு ஒன்று சும்மா ஷார்ப்பாக சும்மா வேறு லெவலில் கிரிப்பியாக இருக்கக்கூடிய ஒரு டயர்ஸ் செக்ஷன்ஸ் தான் நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்கன்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். அதுக்கப்புறம் இந்த வண்டியோட சிசி நம்மளுக்கு பார்த்தோம்னா 199.6cc வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதோட மேக்ஸிமம் டார்க்குன்னு பார்த்தோம்னா 17.35 Nm வந்து நம்மளுக்கு போகிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. 6500 RPMல வந்து நம்மளுக்கு ரீச் ஆகுது. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி கிக் ஸ்டார்ட் செல்ஃப் ஸ்டார்ட் ரெண்டுமே நம்மளுக்கு வந்து அவைலபிளாக இருக்கிற மாதிரி தான் இந்த வண்டி வந்து வருதுன்னே சொல்ல முடியும். 200cc இருந்தாலுமே நம்மளுக்கு வந்து கிக் ஸ்டார்ட்டுமே கொடுத்துருக்கிறது இன்னுமே ஆடட் அட்வான்டேஜாகவே இருக்கும். அதேபோல் ஃபியூல் இன்ஜெக்ஷனில் கொடுத்துருக்காங்க. BS6 நார்ம்ஸில் வருது. போரோட சைஸ்ன்னு பார்த்தோம்னா 66.5 mm வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் ஸ்ட்ரோக் சைஸ்ன்னு பார்த்தோம்னா 57.5 mm வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. கம்ப்ரஷர் ரேஷியோ நம்மளுக்கு பார்த்தோம்னா 10:01 வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சூப்பராகவே இருக்கும்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். 5 ஸ்பீட் மேனுவல் கியர் பாக்ஸ் தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதோட கிளச் டைப்புன்னு பார்த்தோம்னா மல்டிப்ளேட் வித் கிளச் டைப் வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறது. இன்னுமே ரொம்பவே கிளச் வந்து நல்லா சாஃப்டாக ஃபீல் ஆகிற மாதிரி நம்மளுக்கு இருக்கும். அதே போல் ஃபீச்சர் வைஸ் இதில் வந்து எப்போவுமே நம்மளுக்கு வந்து இதுக்கு முன்னாடி உள்ள ஜென்ரேஷன்ஸ்லையும் கொடுத்தது தான் இதுலேயும் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ப்ளூடூத் நேவிகேஷன்ஸ் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. நேவிகேஷன்ஸும் இருக்கிறதுனால மேப் வந்து நம்மளுக்கு லெஃப்ட் ரைட்டு திரும்பினோன்னா நம்ம மொபைல் எடுத்து பார்த்து போக தேவையில்ல. இதோட டிஎஃப்சி டிஸ்பிளேயில் நம்ம பார்த்தோம்னா நம்மளுக்கு சூப்பராகவே தெரியும். அதே போல் கால் SMS அலர்ட் எல்லாமே நம்மளுக்கு வந்து வர மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் ஸ்பீடா, டேக்கா, ட்ரிப்பா, ஓடா எல்லாமே நம்மளுக்கு வந்து டிஜிட்டலில் கொடுத்துருக்கிறது இன்னுமே ஆடட் அட்வான்டேஜாகவே இருக்கும்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். மற்றபடி இதோட ஃப்ரண்ட் செக்ஷனோட எல்லாமே வந்து சூப்பராகவே கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து ஃப்ரண்ட் செக்ஷனோட கஸ்டமைஸ்டு ஸ்டோக் வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறது 190 mm வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ரியர் செக்ஷன் வந்து ஸ்டோக் வந்து 170 mm வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதே போல் டெயில் லைட்டு எல்லாமே வந்து நல்லா ஹைலி குவாலிட்டியான பில்டில் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்கன்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். இது வந்து ஒரு ஆயில் கூல் சிஸ்டமாக இருக்கிறதுனால ரொம்ப அவ்வளோத்துக்கு ஹீட்டிங் இஷ்யூ வந்து வராதுன்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். இதில் வந்து நம்மளுக்கு எக்கனாமிக் மோடுன்னு சொல்லிட்டு இண்டிகேஷன்ஸ் எல்லாமே வந்து சூப்பராகவே கொடுத்துருக்குறாங்க. பாடி கிராஃபிக்ஸ்லாம் சும்மா வேறு லெவலில் இந்த 3 கலர்ஸ்லேயுமே சும்மா டாப் நாச்சாகவே கொடுத்துருக்காங்க. ஒரு கலருக்கு இன்னொரு கலர் வந்து தலைச்சதே இல்லைன்னே சொல்ல முடியும். சும்மா வேறு லெவலில் இருக்குது. கிளாக் விசிபிளாக தர்ற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அதே போல் பாஸ் சுவிட்ச் வந்து அவைலபிள் இருக்குது. பேசஞ்சர் ஃபுட்ரஸ் இருக்குது.
அதேபோல் இதில் வந்து சார்ஜிங் பாயிண்ட் வந்து நம்மளுக்கு மெயினாகவே இருக்குது. இப்போ இருக்க வண்டிங்கெலாம் நிறைய வண்டியில் கொடுத்துட்டு வராங்க. அதேபோல் இந்த வண்டியிலுமே நம்மளுக்கு வந்து சார்ஜிங் பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரைடிங் மோட்ஸும் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. ரொம்ப சூப்பராகவே இருக்கும் சொல்ல முடியும். அட்ஜஸ்டபிள் விண்ட் ஸ்க்ரீன்ஸும் நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. விண்ட் பிளாஸ்ட்டை தடுக்கிறதுக்கு அந்த விண்ட் ஷீல்டு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இந்த வண்டியிலே அது நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அது இந்த வண்டியில் கொடுத்துருக்கிறது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நமக்கு தெரியல. ஆன் ரோடு வந்து அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது. ஏன்னா ரொம்ப சின்னதாக கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதோட ஹெட்லைட் வந்து ரொம்ப சின்னது தான். அதுக்கேற்ற மாதிரி தான் அவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க. தேவையில்லாமல் வேறு எதுவுமே அவங்களால பண்ண முடியாது. நெக்ஸ்ட்டு இதோட மைலேஜ் நம்மளுக்கு பார்த்தோம்னா 51.59 கிலோமீட்டர் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க மைலேஜ். ஹைவே மைலேஜ்னு பார்த்தோம்னா 45 பர் லிட்டர் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து 0 to 80 ஆக்சசரிஸ் நம்மளுக்கு பார்த்தோம்னா ஆக்சிலேஷன் நம்மளுக்கு பார்த்தோம்னா 7.61 செகண்ட்ஸில் வந்து ரீச் ஆகிற மாதிரி நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து 0 to 100ன்னு பார்த்தோம்னா 13.48 செகண்ட்ஸில் வந்து ரீச் ஆகிற மாதிரி நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. பிரேக்கிங் வைஸ் நம்மளுக்கு பார்த்தோம்னா 100 to 0 வந்து 53.75 செகண்ட்ஸில் வந்து நம்மளுக்கு ரீச் ஆகிற மாதிரி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதே போல் இதில் வந்து சேசஸ் அண்ட் சஸ்பென்ஷன்ஸ் வைஸ் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி பார்த்துறோம். இதில் பாடி டைப்பு நம்மளுக்கு பார்த்தோம்னா அட்வென்ச்சர் டூரர் பைக் ஆஃப் ரோட் பைக்குன்னு சொல்லிட்டு இதில் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. இது கம்யூட்டிங்க்கும் நிறையா பேர் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா சிங்கிள் பீஸ் சீட்டாக இருக்குது. ரொம்ப சூப்பராகவே இருக்கும்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். அதே போல் இதில் வந்து டைமென்ஷன் அண்ட் கேப்பபிலிட்டின்னு நம்மளுக்கு பார்த்தோம்னா வண்டியோட ஓவரால் வித்துன்னு பார்த்தோம்னா 850 mm வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. லென்த்துன்னு பார்த்தோம்னா 2222 mm வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஹைட்டுன்னு பார்த்தோம்னா 1258 mm வந்து வருது. அதே போல் ஃபியூல் கேப்பபிலிட்டின்னு பார்த்தோம்னா 13 லிட்டர்ஸ் வெரி லார்ஜான ஒரு டேங்க் வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. சும்மா வேறு லெவலில் லார்ஜான ஒரு டேங்க்குன்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். வண்டியோட சீட் ஹைட்டுன்னு பார்த்தோம்னா 825 mm வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக வந்து 5.8க்கு மேலே இருக்கவங்களுக்கு இந்த வண்டி வந்து ரொம்பவே சூட்டபுளாக இருக்கும்னு சொல்ல முடியும். வண்டியோட கிரவுண்ட் கிளியரன்ஸ்னு பார்த்தோம்னா 220 mm வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. வேறு லெவல் கிரவுண்ட் கிளியரன்ஸ். ஏன்னா இது ஒரு அட்வென்ச்சர் டூரர்ன்றதுனால இந்த மாதிரி இருந்தால் தான் நிறைய பேர் வாங்கி இதை ஓட்டி டெஸ்ட் பண்ணுறதுக்கு ஏதுவாக இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு வந்து கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. அதே போல் வீல் பேஸ்ன்னு பார்த்தோம்னா 1410 mm வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. வண்டியோட ஓவரால் வெயிட்னு பார்த்தோம்னா 158 kilograms வெயிட் கொடுத்துருக்காங்க. அதே போல் எலக்ட்ரிக்கல் வைஸ் நம்மளுக்கு பார்த்தோம்னா ஹெட்லைட், டெயில் லைட்டு, சிக்னலில் மட்டும்தான் நம்மளுக்கு பல்பை கொடுத்துருக்காங்க. மற்றபடி டே டைம் ரன்னிங் லைட் எல்லாமே நம்மளுக்கு வந்து எல்இடியில் தான் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. வேறு லெவலில் ஹெட்லைட்டு, டெயில் லைட் வந்து சும்மா ஸ்டைலிஷாக வேறு லெவலில் கொடுத்துருக்குறாங்கன்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். நெக்ஸ்ட்டு இதோட எலக்ட்ரானிக் வைஸ் எல்லாம் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு இதில் வந்து டயர் அண்டு பிரேக்கிங் வைஸ் நம்மளுக்கு பார்த்தோம்னா ஃப்ரண்ட் செக்ஷனில் வந்து நம்மளுக்கு வந்து 278 mm வந்து டிஸ்க் பிரேக்ஸ் வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. ரியர் செக்ஷனும் சேம் அதே தான். 228 mm வந்து நம்மளுக்கு 220 mm வந்து நம்மளுக்கு வந்து பிரேக்கிங் டைமென்ஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதே போல் இதில் வந்து நம்மளுக்கு பீக் பவர்னு பார்த்தோம்னா 19.1 PSP வந்து நம்மளுக்கு போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது வந்து 8500 RPMல வந்து நம்மளுக்கு ரீச் ஆகுது. வண்டி வந்து செயினில் தான் ரன் ஆகுது. பேட்ரி வந்து ரீப்ளேசபிள் பேட்ரி வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. சார்ஜிங்லாம் பண்ண முடியாது. அதே போல் ஃப்ரண்ட் சைடில் நம்மளுக்கு சஸ்பென்ஷன் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு நம்ம பார்த்த மாதிரி 37 mm வந்து நம்மளுக்கு ஆன்டி ஃபிட் பிரேக்ஸ் வந்து நம்மளுக்கு டெலஸ்கோபிக்ஸ் வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்கன்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். ரியர் சைடு வந்து ரியாக்டின் ஸ்விங்காம் வித் மோனோஷாக் சஸ்பென்ஷன்ஸ் வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டுமே நம்மளுக்கு டிஸ்க் பிரேக்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் தான் நம்மளுக்கு வர முடியும். ஏன்னா இது ஒரு அட்வென்ச்சர் வெஹிக்கிள்ன்றதுனால டுவெல் சேனல் ஏபிஎஸ் வச்சா அதுக்கு ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி அது ஒன்று ஆடட் வைக்க வேண்டியது இருக்கும். அதனால் வந்து இவங்க வந்து சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் தான் கொடுத்துருக்காங்கன்னே சொல்ல முடியும். இந்த வண்டிக்கு இதுவே போதுமானதாக இருக்கும். சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் நம்மளுக்கு வந்து இது வந்து மேக்ஸிமம் அட்வென்ச்சர் டூரராக யூஸ் பண்ண போகிறோம். அவங்களுக்குலாம் ஏபிஎஸ் வந்து தேவையில்லை. அவங்க ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்க யூஸ் பண்ணிப்பாங்க. இதே போல் ஃப்ரண்ட் சைடோட இதோட டயர் செக்ஷன் பார்த்தோம்னா 90/91 21 inches வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ரியர் செக்ஷன் வந்து 120/80 18 inches வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சூப்பரான ஸ்போக்ஸ் வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. வீல் வந்து அலாய் கிடையாது, ஸ்போக்ஸ் வீல் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஃப்ரேம் வந்து பார்த்தோம்னா டைமண்ட் டைப்ஸ் ஃப்ரேம்ஸ் வந்து நம்மளுக்கு நல்ல குவாலிட்டியான யூஸ் பண்ணியிருக்காங்கன்னே நம்மளுக்கு சொல்ல முடியும்.
டியூப்லெஸ் டயர்ஸ் வந்து நம்மளுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. ரேடியேட் டயர்ஸ் தான் ரொம்ப சூப்பராகவே இருக்கும்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். வேறு லெவலில் தரமாக இந்த வண்டியை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க ஹீரோ தரப்புலேருந்து. ரொம்ப அருமையான ஒரு வண்டி. கண்டிப்பாக இந்த வண்டி வந்து வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு செமையான ஒரு ஆப்ஷனாகவே இருக்கும்னே நம்ம சொல்ல முடியும். இதோட ஆண்ட்ராய்டு ப்ரைஸ்ன்னு பார்த்தோம்னா 1,60,000 வந்து கண்டிப்பாக வருது. இதோட கலர் வெரைட்டின்னு நம்மளுக்கு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 3 கலர்ஸ் வந்து இப்போ நியூ கலர்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்கன்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். பாலிஸ்டர் ப்ளூன்னு சொல்லிட்டு அது ஒரு ப்ளூ கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதே போல் ஸ்போர்ட்ஸ் ரெட்டுன்னு சொல்லிட்டு அது ஒரு கலர் அவைலபிளாக இருக்குது. அதே போல் நெக்ஸஸ் ப்ளூன்னு சொல்லிட்டு ஒன்று அவைலபிளாக இருக்குது. இது 3மே வந்து டாப் நாச்சான கலரு. கிராஃபிக்ஸ்க்கும் ஒன்றுக்கும் ஒன்றும் சளைச்சதே இல்லைன்னு சொல்ல முடியும். அந்தளவுக்கு வந்து கிராஃபிக்ஸும் சும்மா நிரப்பியிருக்காங்கன்னே சொல்ல முடியும். கண்டிப்பாக இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டுக்கு இந்த வண்டி வந்து ஒர்த்துனே நம்மளுக்கு சொல்ல முடியும். ஒரு 200cc மைலேஜ் வந்து நம்மளுக்கு 50 தரக்கூடிய ஒரு வண்டி. ஒரு ஃபன் பண்ணலாம். நம்ம வந்து ஒரு மலையிலையோ இல்லைனா ஒரு காடு மேடு எந்த இடத்துலையும் வந்து இந்த வண்டி வந்து சும்மா சாதாரணமாக வந்து ரீச் ஆகிட்டு போய்கிட்டே இருக்கும்னே நம்மளுக்கு சொல்ல முடியும். கண்டிப்பாக இந்த வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவே இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் இந்த வீடியோ நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. தேங்க்யூ guys.